பச்சை டின்னு மஞ்சள் மூடி என்ரிகோஸ் புவர் ஜி. நம்ம இந்த இங்கிலீஷ்காரங்க நம்ம வந்து ஜிஜான்னு தான் சொன்னோம். இது என்னமோ இருக்குது பாக்கெட். இதுக்குள்ள என்னமோ இருக்குது கீரைக்கறி. இது நேற்று வச்சுது. இப்போ நம்ம அதை வந்து சூடு காட்ட போகிறோம். எஸ், நிறைய பூ இருக்குல்ல. இது வந்து தேங்காய் பால் கட்டியாக இருக்கின்றது. இது பால் இல்லை, தேங்காய் ஐஸு. அதை திறந்து பார்த்தா ஐஸ்கிரீம் டப்பாக்குள்ள மீன் கோழி இதுதான் இருக்கும். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுசான ஒரு வீடியோ பண்ண போகிறோம். புதுசான்னு சொல்ல முடியாது, நம்மளோட சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் நிறையா பேர் செஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி வந்து அந்த வீடியோ தான் செய்ய போகிறோம். ஸோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்துருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் டூர்னு சொல்லலாம், வாட்ஸ் இன்சைட் மை ஃப்ரிட்ஜ்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். இப்போ என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கீழே நெக்ஸ்ட் என்ன வீடியோ செய்யணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜோட பேர் வந்துட்டு எல்ஜி பெஸ்ட் சாய்ஸ். எல்ஜி பெஸ்ட் சாய்ஸ் தெரியுதா? இங்கே போட்டிருக்கு பாருங்க, எல்ஜி பெஸ்ட் சாய்ஸ். அப்புறம் இங்கே வேற என்னமோ போட்டிருக்கு, கூல் மேக்ஸ் க்ரீன் அப்படின்னு போட்டிருக்கு. இது என்ன ஃப்ரிட்ஜுன்னு தெரில, ஆனால் இது வந்து எல்ஜி ஃப்ரிட்ஜுன்னு நல்லா தெரியுது. ஓகே, ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எங்கள் வீட்டில் 26 தானே பாட்டி, 26 வருஷம் தானே? ஆமாம், 26 வருஷமாக இந்த ஃப்ரிட்ஜ் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இவ்வளோ தான், இங்கேருந்து இதுதான் ஹைட்டு. அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து இது எங்கே உள்ளது? கேமரன் ஹைலண்டில் உள்ள இது. இங்கே உள்ள எதுவும் நான் வந்து உடச்சிருப்பேன். இதோ இந்த இடம் நான் வந்து உடச்சிட்டேன். நம்ம கை தான் தெரியாதா, சும்மா அப்படியே இருக்கும். இது வந்து எங்கே உள்ளதுன்னு தெரில, இதுவும் அங்கே உள்ளது தான் நினைக்கிறேன். இது என்னதுன்னு எனக்கே தெரியாது பேர். இது வந்து கிருஷ்ணரும் அவங்களோட அம்மாவோட தீபாவளி டாமோடரா, அது என்ன பேர்னு எனக்கு தெரில. இது 2. அப்புறம் இது நிறையா இருந்துச்சு முன்ன, ஆனால் வந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு அந்த மேக்னெட்லாம் பிச்சு போட்டுட்டேன். ஸோ அதனால இல்லை. ஸோ எஸ், இப்போ நம்ம வந்து மேலேருந்து போகலாம். மேலே நிறைய ஜாமான் இருக்குது, அந்த ஜாமான் பார்க்கலாம், போய் பார்க்க. வந்து மேலே இருக்கும், ஐ மீன் இது என்னது பேரே மறந்துட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கும். ஃப்ரிட்ஜு மேலே இருக்கிற ஜாமான் வந்து நம்ம காமிக்க போகிறோம். பாரு, பேசிக்கிட்டு உள்ளாரிக்கிட்டே தான் இருப்பேன். இது வந்து பிளெண்டர். பார்த்தீங்கன்னா இது என்ன பிளெண்டர், இதோட இது என்னமோ சொல்லுவாங்க, ஆனால் என்னன்னு தெரில. சேஃப்டி மோட்டர். இது வந்து பேன்சானிக்கோட இது இருக்குது. அப்புறம் ஊக்கெலாம் இருக்குது மேலே. அப்புறம் இது என்னது கட்டியாக இருக்குது பாட்டி, இது என்னது கோப்பி தூளா? இவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ கட்டியாக இருக்குது. அப்புறம் பிளான்டா பட்டர். இது வந்து ப்ரௌன் சுகர், கருப்பு சீனி டப்பாவில். அப்புறம் இது வந்து பூஞ்செடியா, பூ என்னமோ ஜாடி. எஸ், நிறைய பூ இருக்குல்ல. இது இங்கே இருக்கும் எப்போதுமே. அப்புறம் இது வந்து எனக்கு ஸ்பெஷலான ஐட்டம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் இது. சாரி, நான் கேட்குறது இது விளங்குதா தெரில, வச்சு நான் பேசுறது விளங்குதா தெரில, கேட்குறது தான். இது வந்து அப்பிள் பூ, தாஜ்மஹால் பாப்படம். எஸ், எங்கள் வீட்டில் வந்து இந்த தாஜ்மஹாலோட அப்பிள் தான் ரொம்ப பாய்ப்பாங்க. நெக்ஸ்ட் முட்டைலாம் எங்கள் பாட்டி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஐஸ்பில்ல வச்சா வந்து ஐஸ்பில்ல இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து வச்சா வந்து ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, அது வந்து சீக்கிரத்தில் வந்து கெட்டு போயிடும். எஸ், ஸோ நம்ம வந்து எங்கள் பாட்டி வந்து அடுப்புலாம் இது டப்பாவில் வச்சுருக்காங்க ஐஸ் பெட்டி மேலே. ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து மேலே இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே போகிறோம். ஃப்ரிட்ஜு கூல் ஃப்ரீஸ் ஆகிற இடம், ஃப்ரோசன் ஃபுட்லாம் வைக்கிற இடம். ஸோ இங்கே ஓகே,
இந்த பக்கெட் வந்துட்டு மொசரேலா சீஸ் இருக்குது, கட்டியாக போய் கிடக்குது மொசரேலா சீஸு. அப்புறம் தேங்காய் பூ இருக்குது, அப்புறம் சீஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து இது மட்டும்தான் இருக்குது. அப்புறம் இதுவும் பழைய தேங்காய் பூன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னமும் கிடக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இங்கிட்டு வந்துட்டு இந்த உள்ளுக்கு டப்பாவில் வந்துட்டு இது என்னது இது? ஹாட் டாக் இருக்குது இந்த டப்பாவில். ஹாட் டாக் மூஞ்சே தரல கேமராவில். இது வந்து தேங்காய் பால் கட்டியாக இருக்கின்றது. இது பால் இல்லை, தேங்காய் ஐஸு. எஸ். அப்புறம் இது வந்து கோழி இருக்குது இந்த டப்பாலை. அண்ட் தென் கீழே வந்து மிளகா சாந்து இருக்குது. அப்புறம் இதில் என்ன இருக்குது? வா, இதுலேயும் மிளகா சாந்து தான் இருக்குது. இவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்க, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. வேறு எதுவுமே இல்லை. இன்னொரு தேங்காய் கல். இது கல் இவ்வளோ ஐஸாக இருக்குது. தேங்காய் பாலாக இது. இது என்னது? ஆமாம், இங்கே வைக்கிறது ஃப்ரோசன் ஃபுட்டுன்னு பேர் வச்சுட்டாங்க. இது வந்து ஜிஞ்சர் பேஸ்ட். இதுவும் கட்டியாக இருக்குது, கல் மாதிரி. ரொம்ப நாளும் இதாக இருக்க முடியல, அவ்வளோதான். அப்புறம் தேங்காய் பூ. அப்புறம் மேலே இன்னொரு ஹாட் டாக் இருக்குது. ஒரு ஹாட் டாக் என்னது இருக்குது தெரில, நம்மள தான் கேட்கணும். ஓகே, இது வந்து முடிச்சாச்சு. நம்ம வந்து இப்போது துத்தோ பண்ணலாம். இப்படி தான் இருக்குது எங்கள் ஐஸ் பட்டி. எஸ், வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே என்ன இருக்கு மொதல் படி? இது என்னது? மெழுகா? மெழுகு மாதிரியா இல்லையே. இது என்னது? இது பாதாம் பருப்பு மாதிரி இருக்குது. Oh my god, what is this? Please help this girl. What is this? இதுக்குள்ள என்னமோ இருக்கு. கேரட். இதுக்குள்ள கேரட் இருக்குது, வெளியில பார்த்தாலே தெரியும். அப்புறம் இது வந்து மெழுகு சீரகம். எங்கள் பாட்டி வந்து இப்படி தான் மெழுகு சீரகம்லாம் போட்டு வைப்பாங்க ஒன்றா கலந்து. இது வந்துட்டு தெரில என்னதுங்க, என்னமோ டப்பாவில் இருக்குது. தென் இது வந்து கோபித்தூள். இது வந்து கோபித்தூள். அதாச்சும் மூந்து தான் பார்த்து சொல்கிறேன், வெளியே இருந்து தானே மூண்டு பார்க்குறோம், அது தப்பு இல்லை. என் மூஞ்சே தெரிய மாட்டேங்குது. என் மூஞ்சி கொஞ்சம் காமிங்க மேடம். ஓகே ஓகே, நான் வந்து உங்களுக்கு ஜூமில் இருக்கா அதான் என் மூஞ்சி தெரியல. ஏய் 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 ஓகே, சாரியா ஃபார் டிஸ்டர்பன்ஸ். பாத்ரூம் தான் தெரியக்கூடாது. இது வந்து பாத்ரூம் டூர் கிடையாது, ஒன்லி ஃப்ரிட்ஜ் டூர். தென் இது முதல்ல காமிச்சாச்சு. கேரட். இது வந்துட்டு மிளகாய் பொடி. மிளகாய் பொடி பிடி பிடி மிளகாய் பொடி. எங்க ஒருக்கா சொல்லு. மிளகாய் பொடி. மர்க்கா மர்க்கா சொல்லு. மிளகாய் பொடி. அண்ட் தென் வந்து இது பாதாம் பருப்பு அண்ட் முந்திரி பழம். இது முந்திரி கச்சாமா பாதாமா? முந்திரி கச்சாம் போல், முந்திரி கச்சாம் தான், அப்படி தான் சொல்லுவாங்க. இதுவும் நல்லா இருக்கு, ஆனால் அதிகம் அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இது வந்துட்டு சின்னமூன் பவுடர். சின்னமூன் பவுடர், ஆனால் அது வந்து டீத்தூள் டப்பியில் இருக்குது. எஸ், நீங்கள் முதல்ல கூட பார்த்தீங்களா மேலே ஃப்ரிட்ஜ் ஃப்ரோசன் ஃபுட்டில் பார்த்தீங்களா? இது வந்து ஐஸ்கிரீம் டப்பா, ஆனால் அது வந்து கோழி மிளகா சாந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எஸ், எல்லா இந்தியன் வீட்லேயும் இப்படி தான். நம்ம வந்து வெளியேருந்து பார்த்தா அது வந்து ஐஸ்கிரீம் மாதிரி தெரியும், அதை திறந்து பார்த்தா ஐஸ்கிரீம் டப்பாக்குள்ளே மீன் கோழி. அது வந்து நிறைய பேர் ஏமாந்துருப்போம் நம்ம சின்ன வயசில். அந்த இது வந்து என்னது தெரில, இது என்னது எனக்கு தெரில, என்னென்னமோ கிடக்குது. அப்பா செம்மையாக காற்று வருது உட்காந்துட்டு. நம்ம சாத்திடலாம், ரொம்ப நாள் திறந்து வச்சா கேஸ்லாம் போயிடும். இது வந்து சோடா, ஐஸ்கிரீம் சோடான்னு வருது வாயில். அது என்ன சோடா? அது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா. அண்ட் தென் இது வந்து ஃபுட் கலர். எஸ்ஸு, இல்லை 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 இல்லை, இது வெண்ணிலா எசன். ஃபுட் கலர் வந்து இங்கே இருக்குது. திஸ் இஸ் ஃபுட் கலர். இது வந்து சோப்பு கலர் ஃபுட் கலர். ஓகே, நம்ம மேலே உள்ள வேலையை வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம என் காலில் தெரியுது. ஓகே, இப்போ மேலே உள்ள வேலையை முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கீழே போகிறோம். கீழே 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 கீழே. ஓகே, கீழே இங்கே தான் வந்து எனக்கு பிடிச்சமான ஃபேவரட்டான
தண்ணி. இதுவும் இந்தியன் வீட்டில் இருக்கும். பாட்டில் வந்து ஜூஸ் பாட்டில், சாசி பாட்டில், கொக்கோலா பாட்டில். ஆனால் உள்ளுக்கு பார்த்தா வெறும் ஸ்வாம் தண்ணி. ஐ மீன் என்ன சொல்லுவாங்க, அது கோசங்களா, நார்மல் தண்ணி, பச்சை தண்ணி. பச்சை தண்ணினா ஐஸ் பைப்பில் பிடிக்கிறது, என்னமோ ஒரு தண்ணி, அந்த தண்ணி. ஏம்மா இது எனக்கு பிடிச்சது தான். ஹன்னி ஹன்னி மாடு, எஸ், ஹன்னி மாடு. அண்ட் தென் இது இங்கே இருக்கட்டும். ஐயோவா இது அதே கேரட்டு. இது வந்துட்டு ஃப்ளூ கஃப் சிரப். இது வந்து சளி மருந்து. அண்ட் தென் சளி மருந்து, இதுவும் அதே சளி மருந்து தான். அதே இல்லை, ஆனால் சளி மருந்து. இது என்னது? இது சின்னமன் பவுடர். சின்னமன்னா தமிழ் என்னதுன்னு எனக்கு தெரில. ஐம் சாரிலா, நீ மன்னிச்சுங்க. அப்புறம் இது வந்துட்டு ஓ மை காட், வாட் இஸ் திஸ்? பால். ஆனால் ஏன் இந்த கலரில் இருக்குது, ஜூஸ் கலரில்? ஐ டோன்ட் நோ, கட்டு வச்சு போல் எங்கள் பாட்டிலாம் தூக்கி சமைச்சிருக்காங்க. இது என்னது? ஓ மை காட், எப்போ இல்லை சாஸ். இது சாஸு. ஐயோ கடவுளே, சாஸு எல்லாத்தையும் திறந்து பார்த்தா இப்போ தான் எனக்கு தெரியுது ஐஸ் பட்டிக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம அடுக்கிற டைம். ஓகே, நம்ம வந்து இந்த செக்ஷன் முடிச்சாச்சு. நம்ம இந்த செக்ஷன் போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சீக்கிரமாக முடிச்சிடலாம். கேஸ் ரொம்ப விளையாட்டு திறக்கக்கூடாது. எஸ், இது வந்து கறி லீஃப். யூனோ கறி லீஃப், கருவேப்பிலை, கருவேப்பிலை. அண்ட் தென் இது வந்து பூண்டு, மிளகா, அண்ட் தென் எல்லாமே இருக்குது இதுக்குள்ள. இது வந்து இது வந்து எங்கள் பாட்டியோட ஐட்டம், வெத்தலை. அண்ட் தென் இது வந்து உப்புமா மாவு, ரவா மாவுன்னு சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து எப்போ லெமன் எப்படி இருக்குது பாருங்க. அமுக்குனா கூட வராது, கிராஸாக இருக்குது. இது எப்படி போட்டுற வேண்டியதான். ஓகே, இது வந்து மிளகாய், பச்சை மிளகாய், இதெல்லாம் மிளகாய். வெள்ளை மிளகாயா? ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் வடித்து அடுக்கி வைக்கணும். இதுதான் எனக்கு பிடிக்காத வேலை. இவர வாய் அப்படி வைக்க வேணாம்னு சொல்லுங்க ஐயா. And then ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முடிச்சாச்சு. செகண்ட் ஃப்ளோரில் இது என்னது? இன்னமும் ஒரு தூள். பட் இது என்ன தூள்? மீன் கறி தூளா? இது வந்து மீன் கறி தூள். அண்ட் தென் இது என்னது? இது வந்து நம்ம கேட்கவே தேவையில்லை. டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள். இது வந்து எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு, ஆல்மண்ட் சாக்லேட்டு. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஆல்மண்ட் ஒயிட் சாக்லேட். ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு மஞ்சத்தூள் தான் இருக்குதே. இட்ஸ் நாட் ஃபேர். அப்படின்னா கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் போல். ஏதோ ஒன்று கிடக்குது. இது என்னமோ இருக்குது, சாக்கெட். இதுக்குள்ளே என்னமோ இருக்குது. கீரைக்கறி. இது நேற்று வச்சுது. இப்போ நம்ம அதை வந்து சூடு காட்ட போகிறோம். நம்மள பாட்டி அப்புறம் சூடு காட்டுவாங்க. எல்லாத்தையும் நம்மன்னு சொல்லிக்கூடாது, ஏன்னா நான் சூடு காட்ட போகிறதில்ல. இது வந்து தண்டிக்கீரை. அதெல்லாம் கரெக்டாக எடுத்து காணக்கூடாது. ஐயோ, இது என்ன இருப்பா? அது தெரியல. இது என்னமோ பால் மாதிரி. நெத்திலி. மழை வேறு தூர போகுது. இக்கான் பிலேஸ். இதெல்லாத்தையும் நம்ம எடுத்து உள்ளே வச்சுருவோம். மஞ்சள் தூள் எங்கே இருந்துச்சு, நம்ம எங்கே வைக்கிறோம்? எல்லாத்தையும் அப்படியே நம்ம தூக்கி வச்சிடணும் உள்ளுக்கு. ஓகே, இதை வந்து நான் பேசுறது வழங்குதா இல்லையா? கீழே போயிடுச்சு. இதுவும் கேரட் தான். 2 கேரட் வச்சுருக்காங்க. கேரட் இல்லை, கேரட். கரெக்ட். இது என்னமோ டப்பாவில் இருக்குது. ஓ மை காட், வாட் இஸ் திஸ்? இது நெத்திலி பொடி. ஆனால் இத்தனோண்டு இருக்குது. இவ்வளோ பெரிய டப்பாவில் இத்தனோண்டு நெத்திலி பொடி என்னத்துக்கு வச்சுருக்காங்க எனக்கே தெரியல. இப்போ நம்ம வந்து முடிக்க போகிறோம். 3வது செக்ஷனுக்கு வந்தாச்சு.
இதுதான் முதல்ல காமிச்சிட்டோம்னே. இங்கே இருக்கு. ஓகே, 3வது செக்ஷன். இது என்னது? இது வந்து மயோனீஸ் கிளாஸ். பட் இட்ஸ் நாட் மயோனீஸ். இட்ஸ் tea tool. Yes, I don't know what I am talking about this. இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. இது வந்து ஹிஞ்சி இல்ல, இஞ்சி, ஜிஞ்சர். எஸ், நம்ம இந்த இங்கிலீஷ்காரங்க நம்ம வந்து ஜிஞ்சர் தான் சொல்லணும். என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. மூச்சே வாங்குது எனக்கு இதை காமிக்கிறதுக்குள்ள. இப்பவே கண்ணை கட்டுது. இது என்னது? பருப்பு. இது வந்து ஆஸ்திரேலியா பருப்பா இல்லை ஆப்பிரிக்கா பருப்பான்னு தெரியல, ஏதோ ஒரு பருப்பு. அப்புறம் வந்துட்டு ஐயோ, இது வந்து கருவாடு. கடுவாடு இல்லை, கருவாடு. எஸ், கருவாடு. கருவாடு எல்லாம் ஒன்று தான். இது வந்து பொங்கல் செஞ்சால் வந்து அந்த கச்சா செய்வாங்கள்ல, அந்த அது என்னமோ கச்சா சொல்லுவாங்க. பொங்கல் செஞ்சால் அந்த கச்சா செய்வாங்கள்ல, அந்த கச்சா தான் இது. அண்ட் தென் நம்ம முழுசாக முடிக்க போகிறோம். இது என்னது? இது வந்து டவுன் பண்டான். பட் இது வந்து இது டவுன் பண்டான் இல்லை, இது வந்து காஞ்சி போன டவுன் பண்டான். அதான் வாசம் அடிக்குது. என்னதான் காஞ்சி போனாலும் நல்லா வாசம் அடிக்கிற டவுன் பண்டான் தான் இது. நல்லா வித்தியாசமாக டவுன் பண்டான். இது மிளகாத்தூள் தான். இது மட்டும் எனக்கு தெரியும். இது மிளகாத்தூள். அண்ட் தென் வாட்? பால் மாவு கூட ஐஸ்பில் இருக்கும் தெரியல, இருக்கும் சில வீட்டில் மாவு. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்து திருப்பியும் மசாலா பண்ண போகிறோம். பக்கி மசாலா. ஓய் மச்சியா, நம்ம இன்னும் 2 விஷயத்தை நம்ம சொல்லவே இல்லையே, காமிக்கவே இல்லையா. இது வந்து மஞ்சை டின், இல்லை பச்சை டின்னு மஞ்சள் மூடி. என்ரிகோஸ் புவர் ஜி. இட்ஸ் நாட் விளம்பரம். ஓகே, இட்ஸ் ஒன்லி டோன்ட் நோ வாட். இதுவும் அதே தான். இது சின்னது, இது பெருசு. பாருங்க நம்மளோட வித்தியாசத்தை. மஞ்சள் பயிரா என்னது? பச்சை டின்னு மஞ்சள் மூடி. ஜி என்ரிகோஸ் நெய். அப்புறம் கடைசியா இது என்னது? இதுவும் நெத்திலி தான். ஆனால் இது என்ன நெத்திலி தெரியல, வேற மாதிரி இருக்கு. ஓகே, அப்புறம் வந்து அதில் உள்ளுக்கு எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் டின்னு பச்சை மூடி. நான் உளறிக்கிட்டே இருக்கேன் முதலேருந்து. நான் வந்து வீடியோ எடுக்கும்போது தான் வந்து நான் பைத்தியமாக ஆவேன் கொஞ்சமாக. பார், முழுசா பைத்தியமாக மாறினேன். வேலைண்ணா பார். மென்டல் தான் நான் உண்மையிலே. தஞ்சூர் நம்ம புத்தால போய் விடணும். ஓகே, இந்த இடத்துல வந்து எல்லா வீட்லேயும் காய்கறி தான் வைக்கணும். எஸ், காய்கறி தான் வைப்பாங்க. இது ட்ரா மாதிரி இருக்குது. இந்த ட்ராவை நம்ம இப்படி திறந்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ, இப்படி திறந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ளேருந்து என்னென்ன வரும்? தக்காளி பழம் வரும். தக்காளி, வெண்டைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய். என்னது? கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். என்னமோ ஒரு பாட்டு வரும், குண்டு கத்திரிக்காயில். இதுவும் பருப்பு தான், ஆனால் இது வேற என்னமோ ஒரு பருப்பு, சின்ன பருப்பு. இது சின்ன பருப்பு. ஓகே, நம்ம முடிக்க போகிறோம் நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூரை. இது வந்து நாசிலி மாக் போடுவாங்க, அந்த கச்சா தான் இது. அப்புறம் ஏழு தக்காளி பழம், சிவப்பு தக்காளி பழம். தக்காளி பழம் சிவப்பாக தான் இருக்கும். யார் சொன்னா சிவப்பாக இருக்கும்னு? ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். நான் பார்த்தது இல்லையே, பைத்தியம் தான். இதுவும் அதே பருப்பு தான். இந்த பருப்பு அதே பருப்பு தான். இது ஆஸ்திரேலியா பருப்பு, ஆப்பிரிக்கா பருப்பு. என்ன பருப்புன்னு எனக்கு தெரியல. இது வந்து பாஸ்பேர் சொல்லுவாங்க, பச்சை பேர் சொல்லுவாங்க. இதுக்குலாம் நிறைய பேர் இருக்குது. பச்சை பேர். என் பேர் வந்து பச்சை பேர்.
இது வந்து இது இன்னொரு பேர் சொன்னாங்க எங்கள் பாட்டி, ஓவல். எஸ், ஓவல். இது ஓவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம முடிச்சிடலாம். இது என்னது எனக்கு தெரியல, என்னமோ ஒன்று. இது வந்து இந்த கிழங்கு, அப்புறம் சோள மாவு, முழுசாக ஃப்ரிட்ஜு டூரை முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் முதல்ல சொல்லிட்டு நான் திருப்பி சொல்லுவேன். எஸ், என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் என்னென்ன டூரு, என்னென்ன வீடியோ செய்யணும்னு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ எங்களோட ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மூஞ்சியும் முகரக்கட்டை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய்.